டெய்லி நைட்டு 10 மணிக்கு சி தமிழ்ல நீதானே எந்தன் பொன் வசந்தம் சீரியல் போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல அனிருத்தா நடிகரோரை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க இன்னும் பயோகிராஃபி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணுங்க. நீதானே எந்தன் பொன் வசந்தம் சீரியல்ல அனிருத்தா நடிக்கிறவரு விமல் வெங்கடேஷன். பாக்குறதுக்கு சேட்டு பையன் மாதிரி இருக்கிற இவரு பிறந்தது நம்ம சென்னையில தான். நவம்பர் 12, 1993 பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு 28 ஆகுது. ஸ்கூல் காலேஜ்லாம் சென்னையில தான் பண்ணாரு. பிகாம் முடிச்சுக்கிட்டு ஃபுல் டைமா மாடலிங் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இவரோட போட்டோவை பார்த்துட்டு சன் டிவியோட கங்கா சீரியல்ல நடிக்க வச்சாங்க. இதுல ஜெயசீமான்ட்டு நெகட்டிவ் ரோல்ல வெறித்தனமா நடிச்சிருப்பாரு. அடுத்ததா சி தமிழோட பிரியாத வரம் மீண்டும் சீரியல்ல ஹீரோவா நடிக்க சான்ஸ் கிடைச்சது. இதுல ரிஷியா நடிச்சு ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாரு. மறுபடியும் சி தமிழ்ல பூவே பூச்சுடவா சீரியல்ல ஆதித்யா யோகின்ட்டு நெகட்டிவ் ரோல்ல நடிச்சாரு. விமல் சீரியல் மட்டும் இல்ல கொஞ்சம் படங்கள்லயும் நடிச்சிருக்காரு. ஏஆர் முருகதாஸோட ஸ்பைடர், சூப்பர் ஸ்டாரோட 2.0, சமுத்திரகனி கூட ஏமாளி படங்கள்ல அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்டா நடிச்சிருக்காரு. அடுத்து ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய விக்ரமோட துருவ நட்சத்திரம் படத்துலயும் நடிச்சிருக்காரு. இப்போ நீதானே எந்தன் பொன் வசந்தம் சீரியல்ல அனிருத்தா நடிச்சிட்டு இருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீதானே எந்தன் பொன் வசந்தம் சீரியல்ல அனிருத்தா நடிக்கிற விமலை பத்தி கமெண்ட் பண்ணுங்க.